சூப்பரான ட்ரெண்டிங் டிசைன் பாத்துடலாமா? இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த கொரியன் கிளிப்ஸ் இப்ப செம ட்ரெண்டிங்ல இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்ல வரும். டிரான்ஸ்பரண்ட்ல நல்ல பிரீமியம் குவாலிட்டியில வந்திருக்குங்க. இதுல நம்ம கிட்ட 4 டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா டபுள் ஃபிளவர் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அது கூட உங்களுக்கு ஸ்டார் இருக்குங்க. ஸ்டார் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. ஒரு பெரிய கிளிப்பும் வரும், அது கூட உங்களுக்கு 2 ஸ்மால் கிளிப் வரும். இதுதான் வந்து காம்போவா வருங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் ஃபிளவர் இருக்கிற மாதிரியும் இருக்கு. அது கூட செல்லும் அவைலபிளா இருக்குங்க. இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற இந்த கிளிப்ஸ்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி 3 பீஸ் காம்போ செட் எல்லாமே நம்ம கிட்ட எப்பவுமே ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்குங்க. இந்த மாதிரி மட்டும் இல்ல, ஏகப்பட்ட டிசைன்ஸ் நம்ம வெப்சைட்ல ஆல்ரெடி அப்டேட் பண்ணிருக்கோம். குயிக்கா செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கி நீங்க ரீட்டைல்ல நல்ல மார்ஜின் வச்சு உங்களால ஈஸியா சேல் பண்ண முடியுங்க. இந்த ப்ராடக்ட்டை பை பண்றதுக்கு நம்ம வெப்சைட் லிங்க் பயோல கொடுத்திருக்காங்க. பயோலயே நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருக்கேன். நீங்க வாட்ஸ்அப்ல வேணாலும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லவ்லி ட்ரெண்டி கிட்ஸ்.